விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காம்கோ பவர் டில்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 12 ஹெச்பி வருங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கேஜுவலும் தரதாக சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதோட ஷோரூம் ப்ரைஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த விலை பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலைன்னே சொல்லலாம். 2019 மாடலுங்க. 1,25,000 ரூபாய்க்கு வந்து தரங்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.